சூலூர் கண்ணம்பாளையத்தின் மையத்தில் செழுமையும் செழிப்பும் ஒருங்கிணைந்த நீண்ட வாழ்க்கைக்கான சிறந்த தேர்வு உங்கள் வேதா. விரைவில் அமையவிருக்கும் சூலூர் விமான நிலையம் அருகே 5 ஏக்கர் பரப்பில் 81 சிறப்பான வீட்டுமனை பகுதிகள், நவீன வசதிகளுடன் கூடிய பிரீமியம் வில்லாக்களை வழங்குகிறது உங்கள் வேதா. வசதியும் அழகும் கலந்த ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க ஒரு வாய்ப்பு. உங்கள் முழுமையான வாழ்விற்கு ஓர் உயர்மதிப்புள்ள இடம். கல்வி நிறுவனங்கள், மருத்துவ சேவை மையங்கள், தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள், தொழில் நிறுவனங்கள், இவை மட்டுமல்லாது அமைதியையும் ஆரோக்கியத்தையும் வழங்கும் இயற்கையின் இனிமையான சூழலை உங்கள் வேதாவில் அனுபவியுங்கள். வேதா, சூலூர், கண்ணம்பாளையம்.